இன்றைக்கி நம்ம சளி இருமல் வயிற்று பிரச்சனைக்கான மருந்தை எப்படி வீட்டிலே தயாரிக்கலான்றதை பார்க்கலாம். நான் முதல்ல தனியாக எடுத்திருக்கேன். ஜீரகம், மிளகு, இந்த மூணுமே வீட்டில் இருக்கும். இது திப்பிலி. இது எல்லாம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அடுத்ததாக கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இது ஜீரண சக்திக்காக எடுத்திருக்கேன். இது நறுக்குமலம், அப்புறம் சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கை நான் டைரெக்டாக மிக்ஸி ஜாரில் எடுக்காமல் இதை மாதிரி 2-3 பீசஸாக தட்டிட்டு அப்புறம் ஆட் பண்ணுறேன். இது இப்படி பண்ணுறனால சுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். 200 கிராம் அளவு சுக்கு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவு நறுக்குமலம் ஆட் பண்ணுறேன். இது கூட இப்போ நான் தனியாக ஆட் பண்ணுறேன். ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு தனியாக எடுத்துக்கலாம். தனியாக ஆட் பண்ணியாச்சு. இது கூட சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஜீரகம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு நம்ம வீட்டிலே இருக்கும். 1/2 கப் அளவு கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். 50 கிராம் அளவு திப்பிலி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் அளவு ஓமம் ஆட் பண்ணுறேன். எல்லா பொருளும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்ல பவுடராக அரைஞ்சிருக்கு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சளி பிரச்சனை ஏற்படும் போது தேனில் கலக்கி சாப்பிட்லாம். தேனில் கலந்து சாப்பிட்லனாலும் இந்த மாதிரி கஷாயம் மாதிரி பண்ணி குடிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அரைச்சி வச்ச பொடியை 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது கூட ஒரு கருப்பட்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். இதை நம்ம வாரத்துக்கு 1 முறை எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக்